வணக்கம், செல்லகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. காற்று எப்படி, கடல் தொழில் செய்வது எப்போது? 2021 ஜூலை 28 புதன்கிழமை காலை 6 மணி ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வாருங்கள் பார்ப்போம். வானிலை அமைப்பு. இந்த ராஜஸ்தான் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த தாழ்வு பகுதி காரணமாக வடக்கு அரபிக்கடல் பகுதிகளில் வலுவான காற்று தொடர்ந்து வீசிக்கொண்டிருக்கிறது. இதற்கு ஓய்வே இருக்காது. இந்த இடத்திற்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் வர்றது காரணமாக மகாராஷ்டிராவிலிருந்து குஜராத் வரைக்கும், இன்னும் கோவாவிலிருந்து குஜராத் வரைக்கும் உள்ள கடற்பகுதியில் 65 கிலோமீட்டர் வேக காற்று தொடர்ந்து ஆகஸ்ட் மாத இறுதி வரைக்குமே இருக்கு. ஆக மகாராஷ்டிரா கடற்கரைக்கு ஓரமாகவோ பாகிஸ்தான் ஒட்டியோ அல்லது குஜராத் ஒட்டியோ கோவாவை தாண்டி வடக்குப்புறம் வடக்கு கர்நாடகா பகுதிக்கோ போவது என்பது ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நினைத்து கூட பார்க்க வேண்டாம். கேரளா பகுதியில் மட்டும் மிதமான காற்று இருக்கும், சற்று வலுவான காற்று இருக்கும். அதுவும் ஆகஸ்ட் மாத இறுதி வரைக்கும் இருக்கும். எல்லா சிஸ்டங்களும் இந்த காற்றை இங்கே உருவாகக்கூடிய சிஸ்டம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது. 28ஆம் தேதி ஒரு சிஸ்டம், அடுத்து 28ஆம் தேதியிலே 28ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி இங்கேருந்து இங்கே 4ஆம் தேதி வரும். அடுத்தது 4ஆம் தேதி இங்கே உருவாகி இங்கே 8ஆம் தேதிக்கு வரும், 10ஆம் தேதிக்கு வரும். இங்கே 10ஆம் தேதி உருவாகி இங்கே 15 16ஆம் தேதி வரும். இங்கே 15 16 ஒன்று உருவாகி இங்கே 19 20 தேதிகளுக்கு அல்லது இந்த இடைப்பட்ட பகுதிக்கே திரும்ப வரும். மகாராஷ்டிரா பகுதிக்கே வரும். இந்த கர்நாடகா பகுதிக்கு வரலனா கூட மகாராஷ்டிரா குஜராத் பகுதிக்கே திரும்ப சிஸ்டங்கள் வந்து அரபிக்கடல் பகுதியோட அந்த காற்றை தொடர்ந்து ஒரே மாதிரி தீவிரமாகித்துக் கொள்ளும். கேரளா பகுதிகளிலையும் இந்த சிஸ்டம் உருவாகிற அன்னைக்கும் தீவிரமடையிலிருந்து உள்ள நுழையிற அன்னைக்கும் தீவிரமாக இருக்கும். அதன் அடிப்படையில் இன்றையிலிருந்தே மெல்ல தீவிரம் இருந்து கொண்டு தான் இருக்கும். பெரும்பாலும் நாள் முழுவதும் இல்லைன்னா கூட மதியத்திற்கு மேல், மதியம் 2 மணி 1:30 மணிக்கு மேல், மதியம் 2:30 3 மணி, சாயந்தரம் 4 5 மணிக்கெல்லாம் தொடர்ந்து இந்த காற்று இந்த பாக் ஜலசந்தி மன்னார் வளைகுடா பகுதிகளில் வலுத்து இருந்து கொண்டு தான் இருக்கும். இது அப்படியே கடலோரத்தை தொட்டு கொண்டும் போயிட்டே இருக்கும். ஆக தமிழகத்தில் வங்கக்கடலில் மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிகளில் உள்ள மீனவர்களுக்கு தொடர்ந்து மாலை இரவு காற்று எச்சரிக்கை இருந்து கொண்டு தான் இருக்கும். இதில் ஒவ்வொரு நாளும் இந்த சிஸ்டம் இங்கே உருவாக்கி தீவிரமடைந்து உள்ளே போகிற அன்னைக்கும் அது இங்கே வர்ற அன்னைக்கும் 2 நாள், அதாவது இங்கே ஒரு 2 நாள் இங்கே ஒரு 2 நாள், வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாளில் 4 நாள் வலுவான காற்று இருக்கும். ஆக பாக்கி இருக்கக்கூடிய 3 நாள் மட்டும்தான் வலு குறைந்தான காற்று இருக்கும். அதுவும் முற்பகலில் இல்லைன்னா கூட பிற்பகலில் வலுத்து இருக்கும். ஆக காற்று அச்சுறுத்தல் ஆகஸ்ட் மாத இறுதி வரைக்கும் இருக்கு. ஆகையினால மீனவர்கள், நீங்கள் ஒவ்வொரு நாளும் கடல் தொழில் செய்யும் பொழுது காற்று அறியாமல் கடல் தொழிலுக்கு இறங்க வேண்டாம். அப்படியே சென்றாலும் முற்பகல் மட்டுமே நீங்கள் மீன்பிடி தொழிலை செய்யலாம். அதுவும் சில நாட்கள் முற்பகல் கூட காற்று இருக்கும். அதாவது நான் சொல்கிறேன், இந்த இங்கே உருவாகிற அன்னைக்கும் இங்கே வருகிற அன்றைக்கும் 2 நாளும் முற்பகல் 24 மணி நேரமும் காற்று இருக்கும். அப்படிப்பட்ட நாட்கள்லாம் இருக்கின்றன. இன்றைய பொறுத்த வரைக்கும் 22ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் மதியத்திற்கு மேல், மதியம் மாலை இரவு நேரங்களில், முன்னிரவு பின்னிரவு கிடையாது, அதிகாலை நேரங்கள்லையும் காலை நேரங்களையும் காற்றோட வேகம் குறைவாக இருக்கும். அந்த நேரத்தில் வேணால் நீங்கள் கடலுக்குள்ளே இறங்கிட்டு மதியத்துக்குள்ளே கரையேறலாம். அதுக்கும் எச்சரிக்கையுடன் கடலில் மீன் பிடிக்கணும். ஆழ்கடலுக்கு போனால் ஆபத்து. அந்தமான் கடற்பகுதிக்குள்ளே 1 மாதத்துக்கு போக வேண்டிய தேவையே இல்லை. ஆந்திர பிரதேசம் ஒடிசா கடலோரம் போகவே முடியாது இன்னும் இந்த ஆகஸ்ட் மாத இறுதி வரைக்கும். ஆக இந்த பகுதியும் அரபிக்கடலோட வடக்கு பகுதியும் வங்கக்கடலோட வடக்கு பகுதியும் கண்டிப்பாக ஆகஸ்ட் இறுதி வரைக்குமே மீன்பிடிக்க செல்ல முடியாது. இந்த வடக்கு அந்தமான் கடற்பகுதியும் இந்த மத்திய வங்கக்கடல் பகுதியும் அதே போல் வடக்கு கேரளா கர்நாடகா கடல் பகுதியும் கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள், மாதத்தில் இருக்கக்கூடிய 30 நாளில் 15 நாளில் தீவிர காற்று இருக்கும். பாக்கி நாளில் அச்சுறுத்தும் காற்று இருக்கும். எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க வேண்டிய நேரம் கூட உங்களுக்கு சவாலாக இருக்கும். ஆகையினால காற்று அச்சுறுத்தல் என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையில் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று கடற்பகுதி அறிவித்து கொண்டே தான் இருப்பார்கள். தெற்கு கேரளாவில் வேணால் சில நாட்கள் மீன்பிடிக்கலாம். அதுவும் இந்த தீவிரமடைகிற அன்னைக்கு, கடல் கரையை கடக்கிற அன்னைக்கும் இங்கே வர்ற அன்னைக்கும் கொஞ்சம் இந்த காற்று கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். ஆகவே தமிழக கடற்பகுதியில் இது வேணால் இந்த இடம், இந்த வடகடலோர பகுதி மட்டும் வேணால் கொஞ்சம் கரையை ஒட்டி காற்று கம்மியாக இருக்குமே தவிர, ஆனால் டெல்டா கடலோரம்
அதே போல் இலங்கை வட இலங்கை கடலோரம் மன்னார் வளைகுடா பாக்ஜல சிந்தில் தொடர்ந்து காற்றோட தீவிரம் இருந்து கொண்டே இருக்கும். பாலக்காட்டு கணவாயிலையும் காற்று இருந்து கொண்டே இருக்கும். தமிழக இந்த வாட விவசாயிகளை அச்சப்பட வேண்டாம். காற்று என்பது ஒரே மூச்சில் அடிக்காது, விட்டு விட்டு இருக்கக்கூடிய காற்று. ஆகவே ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேளுங்க. 28ஆம் தேதி இன்றைய காற்றை பொறுத்த வரைக்கும் மதியத்திற்கு மேல் மாலை இரவு வலுத்த காற்று இருக்கும். முற்பகலில் தீவிரம் குறைந்திருக்கும். வரக்கூடிய நாட்களில் 31ஆம் தேதி வரைக்கும் முற்பகலில் காற்று குறைவாகவும் பிற்பகலில் வலுத்தும் இருக்கும். 3ஆம் தேதியிலிருந்து 24 மணி நேரம் வலுவான காற்றாக மாறி இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு மீன்பிடி தொழிலில் செயல்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.